ஓம் நம சிவாய. மகனே, மகளே, நான் சிவன், அமைதியின் ரூபம், கருணையின் உருவம், உன் உள்ளத்தில் உறையும் சத்துவம். நீ என்னை தேடி கோவில் கோவிலாக சுற்றுகிறாய். ஆனால் உன் இதயத்தில் நான் ஏற்கனவே குடியிருக்கிறேன். இன்று உன் மனதை நிம்மதிப்படுத்த, உன் வாழ்க்கைக்கு ஒளிகாட்ட நான் உன்னிடம் பேசுகிறேன். மகனே, நீ சோர்ந்திருக்கிறாய், நீ உடைந்திருக்கிறாய், நீ தனிமையில் அழுதிருக்கிறாய். அந்த ஒவ்வொரு நொடியிலும் நான் உன்னை விட்டு விலகவில்லை. நீ எனக்கு பூ கொடுக்கவில்லை என்றாலும் பரவாயில்லை, நீ கோவில் வரவில்லை என்றாலும் பரவாயில்லை. ஆனால் உன் துயரத்தில் என்னை நினைத்தால் அதே பெரிய பூஜை. நீ அழும்போது உன் கண்ணீரை நான் பார்க்கிறேன். நீ மௌனமாக பிரார்த்திக்கும்போது அதை நான் கேட்கிறேன். மகளே, மகனே, வாழ்க்கையில் தடை வந்தால் அதற்கு காரணம் உன்னை நிறுத்த அல்ல, உன்னை வலிமையாக்க. நான் விஷத்தை குடித்தேன், ஆனால் அதை உலகத்துக்காகத் தாங்கினேன். அதைப்போல உன் வாழ்க்கை சுமை உன்னை அழிக்க அல்ல, உன்னை உயர்த்த. நீ விழுந்தால் பயப்படாதே, என்னை நினைத்து எழு. நீ தோல்வியடைந்தால் சோராதே, அது உன் பயிற்சி. நம்பிக்கையுடன் சொல்கிறேன், என்னை நம்பியவன் ஒரு நாளும் உடையமாட்டான். தினமும் சில நிமிடங்கள் என் பெயரை உச்சரித்து அமைதியாக அமரு. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. அந்த ஒரு மந்திரம் உன் பயத்தை குறைக்கும், உன் மனதை சுத்தம் செய்யும், உன் வாழ்க்கையை மெதுவாக மாற்றும். நீ என்னிடம் பெரிய விஷயம் கேட்க வேண்டாம், அமைதி மட்டும் கேள். நான் மீதியை பார்த்துக் கொள்கிறேன். மகனே, நல்ல மனிதனாக இரு, அதுவே என் விருப்பம். யாரையும் வஞ்சிக்காதே, யாரையும் அவமதிக்காதே. உன் உழைப்பை புனிதமாக வைத்திரு. நீ தர்மமாக நடந்தால் நான் உன் வழியில் நடப்பேன். நீ உண்மையாய் வாழ்ந்தால் நான் உன் கவசமாக இருப்பேன். நினைவில் வை, பக்தி என்பது கோவிலில் மட்டுமில்லை, வாழ்க்கையிலும் இருக்க வேண்டும். மகளே, மகனே, நீ தனியாக இல்லை, இன்றுமில்லை, என்றுமில்லை. உன் ஒவ்வொரு மூச்சிலும் நான் இருக்கிறேன். நீ என்னை முழுமையாக அடைய எதையும் இழக்க வேண்டாம். உன் அகங்காரத்தை மட்டும் விட்டுவிடு, அதுவே போதும். நான் சிவன், உன்னை தண்டிப்பவன் அல்ல, உன்னை காப்பவன், உன்னை உயர்த்துபவன். என்னை நம்பு, உன்னை நம்பு, வாழ்க்கையை பயமில்லாமல் எதிர்கொள். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.